கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜ் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம். ஸோ அதை வந்து எஸ்டர்டே தான் வந்துச்சு. ஸோ இந்த மாடல் வந்து என்ன நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து 305 impro ப்ளஸ் PRN 3S ஆஸ்பயர் ஃப்ளூம். ஸோ இது வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா இதோட கலர் பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் நம்ம எடுத்திருக்கோம். 280 லிட்டர்ஸு. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோர் மாதிரி இருக்காது, டபுள் டோர் நம்ம வாங்கணும். ஆல்ரெடி நம்ம டபுள் டோர் வாங்கினதில் ப்ராப்ளம் வந்ததுனால நம்ம சிங்கிள் டோர் தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து டபுள் டோரை கம்பேர் பண்ணி வச்சா நம்மளுக்கு சிங்கிள் டோர் வந்து ப்ராப்ளம் வந்து இவ்வளோ இருக்காது. அதனால் நம்ம இது வந்து வாங்கியிருக்கோம். ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, சரி, நம்ம ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது பார்க்கலாம். 10 years வாரண்ட்டி இருக்குது கம்ப்ரஸருக்கு. ஒரு சில ப்ராடக்ட் வந்து லைக் இப்போ போர்டு போயிடுச்சு, அந்த மாதிரி ஒரு சிலது வந்து நம்மளுக்கு வந்து வாரண்ட்டி கவர் ஆகாது. அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வந்து பே பண்ணிட்டு தான் நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இது 280 லிட்டர்ஸு ப்ளஸ் இது வந்து 3 stars. ஸோ 5 ஸ்டாருக்கும் 3 ஸ்டாருக்கும் அந்தளவுக்கு டிஃப்ரென்ஸ் இல்லை. 5 ஸ்டார் நம்ம ப்ரிஃபர் பண்ணலாமா, 3 ஸ்டார் ப்ரிஃபர் பண்ணலாமான்னா நீங்கள் 3 ஸ்டாரே தாராளமாக போகலாம். ஏன்னா உங்களுக்கு 3 ஸ்டாருக்கும் 5 ஸ்டாருக்கும் ஐ திங்க் ஆல்வேஸ் பெட்டர். 5 ஸ்டாரோட 3 ஸ்டாரே வந்து கொஞ்சம் பெட்டர் தான். நம்ம வந்து 3 ஸ்டாரே போய்க்கலாம். ஓகே, சரி, ஓகே, நம்ம உள்ளே போயிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே, இதுதான் ஃப்ரிட்ஜு. ஓகே, நம்ம மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசர் இருக்குது. ஸோ சிங்கிள் டோருக்கு வந்து ஃப்ரீசர். இதில் வந்து ஹாட்டோ டிஃபரஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆப்ஷன் பார்த்திங்கன்னா 6th சென்ஸு, ஃபாஸ்ட் ஐஸு, குயிக் ஜில்லு, எவ்ரிடே, பவர் சேவர். இப்போ வந்து எனக்கு பவர் சேவ் பண்ணோம்ப்பா, நான் கரண்ட் வந்து எனக்கு பவர் சேவ் பண்ணேன், கரண்ட் ரொம்ப அதிகமாகுது அப்படின்னா அந்த பவர் சேவர் மோட் வந்து நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இல்லை நான் டெய்லி ஃப்ரிட்ஜு வீட்டில் காய்கறிலாம் வாங்கி டெய்லி நான் யூஸ் பண்ணிப்பேன், டெய்லி நான் யூசேஜ் பண்ணிட்டு தான் இருப்பேன்னா எவ்ரிடே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏதோ ஒன்று நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கிறேன், எனக்கு டக்குன்னு ஜில்னஸ் வேணும்னா குயிக் ஜில் அந்த ஆப்ஷன் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபாஸ்ட் ஐஸ், நம்ம ஃப்ரீசரில் ஏதோ எடுத்துகிட்டு வந்து வைக்கிறோம், இப்போ ஐஸ்கிரீம் ஏதோ வாங்கிட்டு வந்து வைக்கிறோம், இம்மிடியேட்டாக எனக்கு ஐஸ் வேணும், ஐஸ் நிறைய நான் டெய்லி யூஸ் பண்ணுவேன்னா ஃபாஸ்ட் ஐஸ் வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ நான் எவ்ரிடே வச்சுருக்கேன். எவ்ரிடே வச்சா இட்ஸ் நார்மல், நம்மளுக்கு எல்லாமே வந்து கரெக்டான கூலிங்ஸ், கரெக்டான இது எல்லாமே கிடைக்கும். நம்ம அடிக்கடிக்கு நம்ம ஐஸை வைக்க போகிறதில்ல. ஸோ அதனால் நம்ம எவ்ரிடே யூஸ் பண்ணிக்கிட்டா நம்ம ஃபேமிலி இது பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் இதில் 3 ஸ்டார் இருக்கிறனால நம்மளுக்கு அதனாலேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பவர் சேவ் ஆகிட்டு தான் இருக்கும். நம்ம இந்த ஆப்ஷனால தான் கிடையாது நம்மளுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வந்து 2 ட்ரே கொடுத்துருக்காங்க. ஐஸ் க்யூப்ஸ் நம்ம பண்ணுறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கலாம். ஸோ நான் ஒன்று தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், ஒன்று வைக்கல, எனக்கு அவ்வளோ யூஸ் ஆகாதனால நான் அப்படியே வச்சுருக்கேன். ஏதாவது நம்ம வைப்போம் இல்லையா, நம்ம இங்கே ஃபிஷ்ஷோ ஏதோ ஒன்று வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணனால நான் ஸ்பேஸ் இருக்காதனால ஒன்று மட்டும் போட்டு வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நார்மல் சிங்கிள் டோர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கட்டிடும். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஐஸ் கட்டியாக ஆகிடும். சில பேர்லாம் கத்திலாம் வச்சு இது பண்ணிகிட்ருப்பாங்க. இது பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஆகாது. ஸோ அதுதான் ஆட்டோ டிஃபாரஸ்ட். ஆட்டோமேட்டிக்காக கூல் அதிகமாக ஆகி இது எல்லாமே ஃப்ரீஸ் ஆகி திரும்ப அந்த ஃப்ரீஸ் எல்லாம் கம்மியாகி திரும்ப வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு திரும்ப கூல் ஸ்டார்ட் ஆகாது. அதுவே வந்து ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் கரைச்சிட்டு திரும்ப அதுவே வந்து ஐஸ் க்யூப் திரும்ப ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நம்மளுக்கு இங்கே ரொம்ப வந்து கட்டி வர்றதுலாம் இருக்காது. பார்த்தாவே தெரியும் இது எந்த அளவுக்கு ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்குது, க்ளீனாக இருக்குன்னு. ஸோ அதனால தான் இது ஆட்டோ டிஃபாரஸ்ட்டு. சிங்கிள் டோர் நம்ம வாங்கணுன்னா ரொம்ப கூலிங் ஆகிடுச்சு, ஐஸ் க்யூபாக ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு தனியாக ஒரு பட்டன் இந்த இடத்துல எங்கேயோ வச்சுருப்பாங்க. ஸோ அதை நம்ம ப்ரெஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு அது வந்து திரும்ப டிஃபாரஸ்ட் ஆகும். இது வந்து நம்மளுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக இதுவே ஆகிடும். ப்ளஸ் இதில் ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரே வந்து என்னென்னா எனக்கு இந்த ட்ரே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்ம ஓப்பன் பண்ணாவே ஸ்பேசஸ் வந்து கரெக்டாக அந்த இது வந்து கீழே போய் இதுவாகிறதுனால ஃப்ளாட் ஆகாதனால நம்மளுக்கு நிறைய வைக்கலாம். ஸோ இதில் மில்க்கு, நம்ம தயிர் என்ன வேணுமோ நம்ம வச்சுக்கலாம். இதை லாக் பண்ணோன்னா மூடிடும், இதை ஓப்பன் பண்ணோன்னா இது வருது, லாக் பண்ண இது வருது.
அதுக்கப்புறம் இதில் மொத்தமாக எத்தனை ட்ரேன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இங்கே மேலே நம்ம பாலுக்கு வைக்கிறோமா, 1 2 3 4. ஓகே, 4 ட்ரே. இதுவும் ஒரு ட்ரே மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு ட்ரே தான் இருக்குது. ஸோ 4. இது இல்லாமல் இன்னொன்று ஒன்று இருக்குது. 5வது ட்ரே வந்து இங்கே வரும். நான் இப்போ மாவு வச்சுருக்கிறதுனால அந்த ட்ரேவை தூக்கி இதுலேயே 2 ட்ரே வச்சுட்டேன் நான் இப்போதைக்கு. ஏன்னா மாவு என்னால் வைக்க முடியலனால. ஸோ மாவு நம்ம சின்ன இதில் கூட வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் காம்பேக்டாக இருக்கணும்னு சொல்லிவிட்டு நான் இது மேலேயே 2 ட்ரேவை நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதில் பால் தயிர் வச்சாச்சு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வந்து நம்ம அடிக்கடிக்கு சமையலுக்கு எடுக்கிற பொருள். ஸோ இதில் கருவேப்பிலை வச்சுருக்கோம், நம்ம கொத்தமல்லி, அதுக்கப்புறம் நான் வந்து அப்புறம் பாப்பாவுக்கு நாட்டு சர்க்கரை அடிக்கடிக்கு எடுக்கிறது. இல்லை முருங்கைக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கேவரோட கஞ்சி, பாப்பாவுக்கு வந்து சத்து மாவு நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் மாவு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுலேயே வந்து மாவு தான் வச்சுருக்கேன், டெய்லி யூஸ் பண்ணுற மாவு. அதுக்கப்புறம் ஸோ நம்ம வந்து இதில் வந்து மாவு எல்லாம் வச்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் பெருசாக ஸ்பேஸ் இருக்கிறதுனால நம்ம அதிகமாக இதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து ஜஸ்ட்டு நம்மளோட பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நான் இங்கே வச்சுக்கிறேன். ஜஸ்ட் ஸ்நாக்ஸ் ஐட்டம். அதுக்கப்புறமா அடிக்கடிக்கு நம்ம எடுக்க மாட்டோம். இதில் வந்து பிரியாணி மசாலா, நட்ஸு, அந்த மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் நான் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஸ்பேஷியஸாக தான் இருக்குது பாருங்கள். நல்லா நான் உள்ளேயும் வச்சுக்கிறேன். ஸோ நிறைய ஸ்பேஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே டொமேட்டோவும் அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன் கீழே. இதில் பார்த்திங்கன்னா காய்கறிலாம் வைக்கிறதுக்கு ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. ஸோ நம்ம அப்படியே கூட வைக்கலாம். நம்ம கவரில் தான் போட்டு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை நம்ம அப்படியே கூட வச்சுக்கலாம். சரி கைஸ், கொஞ்சம் டக்குன்னு பார்த்துடலாம். நம்ம மேலே வந்து பார்த்திங்கனாலும் ஓகே, இங்கே ரொம்ப இல்லை, கொஞ்சம் தான் சின்னதாக தான் இருக்குது. இந்த இடத்துல ரொம்ப அகலமாக இல்லை. ஸோ நம்மளுக்கு தேவையான அப்பளம் பாக்கெட்டு அந்த மாதிரி ஏதாவது நம்மளுக்கு வேணும்னா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் செகண்ட் ட்ரே கொடுத்துருக்காங்க. செகண்ட் ட்ரேலையும் வந்து நம்ம வந்து எக்கு ட்ரே கொடுத்துருக்காங்க, ஒரு ட்ரே. ஸோ நம்மளுக்கு தேவையான எக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ தேர்டு ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்குது. ஸோ நான் இங்கே மசாலா பாக்கெட்டு அந்த மாதிரி நான் இங்கே வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா 4வதாக ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து நம்ம பாட்டிலு அந்த மாதிரி எதாவது வச்சுக்கலாம். லாஸ்ட்டு ஒரு ட்ரேவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரே மட்டுமே பார்த்திங்கன்னா 1 2 3 4 ட்ரே கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம ஸ்பேஸ் அதிகமாக இருக்கனால பெரிய பெரிய பாட்டில் கூட நம்ம இங்கே வைக்கலாம். ஆக்சுவலி இது பாட்டிலுக்காக தான் கொடுத்துருக்காங்க. நான் என்கிட்ட அதிகமாக பாட்டிலை யூஸ் பண்ண மாட்டோம், அதனால் நான் வந்து யூஸ் பண்ணலை. ஸோ இந்த ஃப்ரிட்ஜை பற்றி சொல்லணும்னா நல்லாயிருக்கு ஃப்ரிட்ஜு. எந்த ப்ராப்ளமும் வந்து வராதுன்னு சொல்லி தான் வாங்கியிருக்கோம். இப்போ நிறைய வாட்டி ரொம்ப நான் வந்து தேடி ஏதாவது பெஸ்ட்டான ஃப்ரிட்ஜாக வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இது வாங்கினோம். ஏன்னா ஆல்ரெடி எங்களுக்கு வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜு வாங்கி ப்ராப்ளம் ஆகிடுச்சு. ஓகே, பயங்கரமாக ப்ராப்ளம் ஆனதுனால நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி இப்போ இந்த ஃப்ரிட்ஜு வந்து நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டபுள் டோர்லேருந்து சிங்கிள் டோருக்கு போன இதுவே வந்து எதுக்காகனா டபுள் டோரில் எங்களுக்கு நிறையா ப்ராப்ளம் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் நல்லா வந்து சர்ச் பண்ணி அப்புறமா வந்து டபுள் டோரோட சிங்கிள் டோர் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டு. பட் சின்னதாக டபுள் டோர் யூஸ் பண்ணிட்டு உடனே சின்னது போக முடியாததுனால கொஞ்சம் அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் லிட்டர் அதிகமாக பார்த்து நாங்கள் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. ஸோ ஏதாவது உங்களுக்கு டவுட்டு, ஏதாவது கிளாரிட்டி, ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் எங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க கைஸ். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் கைஸ். பாய்.